ஹாய் மக்களே, கேம்பஸில் பனல் டிஸ்கஷன் முடிச்சுட்டு மதியம் போல் சாப்பிடுவோம்னு மிகிர்ந்தலையிலிருந்து அன்றபுரத்துக்கு போனால் அங்கே பிரியாணியை பார்த்தா பிரியாணி இல்லை. சரியென்று போட்டு ரைஸ் எடுத்து ரைஸ் சாப்பிடுத்து அப்படியே ஒரு வெண்வெளி சேவைக்கு போகும்போது நடந்தே போக்கல கேக் ஷாப் மட்டும் இருந்துச்சு. சரி கேக் சாப்பிடுவோன்னு போட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸும் சாப்பிடுத்து அங்கே நிறைய வகையான கேக்கு எல்லாம் எடுத்து வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. வெளிசேக்கு போகிறதுக்கு மெப்பை போட்டால் அது வந்து 4 கிலோமீட்டர் காட்டுச்சு. அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட கதைச்சி தீனி அங்கங்கெல்லாம் பார்த்து நடந்து போய் ருவன்வெளி சேவை சேர்ந்துடுச்சு. இனி என்ன அங்கே ருவன்வெளி சேவை சுற்றி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸும் வீடியோஸும் எடுத்துட்டு அப்படியே நடந்து நியூட்டன் ஆந்திராபுரத்துக்கு வந்து பஸ் எடுத்து கோஸ்டல் வர 6 மணி ஆயிடுச்சு.